ரொம்ப டைம் ஆயிடுச்சு. அது அந்த ஒரு ரீசனாக தான் வந்து நல்லா கடைசியாக வளரிட்டேன். என்ன பண்றது? வெயிட்டுமா ஒரு ட்ரை பண்ணி பாப்பா. வீடியோ ஓடிட்டு இருக்கு, தயவு செஞ்சு இரு. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு மேலே என்ன சொல்கிறது என்ன சொல்கிறது ஒன்றும் டக்குன்னு வர மாட்டேங்குது. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு தக்ஷாஞ்சன் சேனல். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஸ்னீசிங் சேலஞ்ச் தான் வந்து போட போகிறோம். ஸோ ஆல்ரெடி வந்து ஸ்னீசிங் சேலஞ்ச் வந்து போட்டிருந்தேன். அதுக்கு கீழே வந்து நிறைய பேர் வந்து பார்ட் 2 போட சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நமக்கு வந்து ஃபஸ்ட்டு சில்லி பவுடர் இதுலேயே வரலையே, என்னத்தை வச்சு பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருந்தேன். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா சிக்னி பவுடரை வச்சு ட்ரை பண்ண சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே சிக்னி பவுடர்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணி பார்க்கையில் அதை லைட்டாக அப்படி ஸ்மெல் பண்ணாலே நிறைய அப்படியே தும்மல் வந்துகிட்டே இருக்குது. சரி ஓகேன்னு சொல்லிட்டு ஆர்டர் போட்டேன். பட் எனக்கு டெலிவரி டேட் வந்து ரொம்பவே லேட் ஆக்கிட்டாங்க. இன்றைக்கி தான் வந்து எனக்கு டெலிவரி கிடச்சிச்சு. ஸோ கிடச்ச உடனே நான் வந்து போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுத்திருக்கேன். மற்ற எந்த ரீசனுமே கிடையாது. எனக்கு வந்து கையில் வர்றதுக்கு ரொம்ப டைம் ஆயிடுச்சு. அது அந்த ஒரு ரீசனாக தான். ஸோ இன்றைக்கி தான் வந்து எனக்கு வந்துச்சு. அதனால நான் வந்து வந்த உடனே வந்து ஷூட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ வந்து இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து எக்ஸ்ட்ரா லாங் கிராஸ் அதை வச்சும் நம்ம ட்ரை பண்ண போகிறோம். நமக்கு வந்து சில்லி பவுடரை வச்சு பண்ணும் போதே வரல, இதில் வருதான்னு தெரியல. ஸோ எனக்கு வரலைனாலும் பாப்பாவுக்கு எப்படியா இருந்தாலும் கண்டிப்பாக வந்துடும். ஸோ அதனால தான் இவளையும் பிடிச்சது கூட்டி வச்சுருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா சிக்னி பவுடர். ஸோ ரெண்டையும் வச்சு தான் வந்து இன்றைக்கி நம்ம வந்து ட்ரை பண்ண போகிறோம். எதில் வந்து தும்மல் வருது அப்படின்னு சொல்லிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அப்புறம் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா லாங் கிராஸ் எடுத்து வச்சுருக்கோம். இதை வச்சு தான் வந்து ட்ரை பண்ண போகிறோம். இதில் எனக்கு வருமாங்கிறது டவுட்டு தான். ஏன்னா வந்து நமக்கு சில்லி பவுடர்லேயே வரல இல்லையா. ஸோ அதனால் வந்து இதில் வர்றது வந்து கொஞ்சம் டவுட்டு தான். ட்ரை பண்ணி பார்ப்போம். இந்தாடம்மா, பாப்பாவுக்கு வந்துடும் நினைக்கிறேன். நமக்கு தான் ஒன்றும் வர மாட்டேங்குது. ஓகே அதான் சொன்னேன்ல எனக்கு வராதுன்ட்டு. ஸோ அதனால் எனக்கு வரல. அவளுக்கே வராதப்போ எனக்கு வருமா, அதனால் எனக்கு வரவே இல்லை. நெக்ஸ்ட்டு வந்து நான் இதில் தான் ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். இங்கே பார்த்தீங்களா சிக்னி பவுடர். ஸோ இதை வச்சு தான் நம்ம வந்து ட்ரை பண்ண போகிறோம். இதுலேயும் வரலைன்னா எனக்கு சத்தியமாக வேறு எதுலையுமே வராதுங்க. ஸோ அதை வச்சு ட்ரை பண்ணுவோம். இந்தாடாமா கொஞ்சம் எடுத்துக்கோ. இதை வந்து லைட்டாக ஸ்மெல் பண்ணு. பாருது என்ன நல்லா ஸ்மெல் பண்ணு. என்ன எதுலையுமே வராது போலவே. எனக்கு இன்னும் வர மாட்டேங்குது. எனக்கு எதை ட்ரை பண்ணாலுமே வந்து தொலைய மாட்டேங்குது. நான் என்ன பண்ணுறது? ஒன்று தான் வந்துச்சாடா தும்மல். வரிசையாக வரும்னு சொல்லிட்டு இருந்தாரு. வந்துச்சு.
தும்முனாலே அப்படியே அச்சுன்னு தும்பிக்கிட்டு இருக்கா. எனக்கு தும்மலே வர மாட்டேங்குது. எனக்கு தும்மா வர மாதிரி தெரியல ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க. நீங்கள் அப்படியே பார்த்துட்டே இருக்க வேண்டியதான், அப்படியே உட்காந்துக்கிட்டே இருக்க வேண்டியதான். நமக்கு வராதுங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. சரி, பாப்பாவுக்காவது வர வைப்போம். வந்துச்சு ஒரே ஸோ ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வெற்றிகரமாக எனக்கு 3 தும்மல் வந்துருச்சு. ஸோ சேலஞ்ச் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. பாப்பாவுமே வந்து தும்மிட்டா, நானுமே தும்மிட்டேன். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு என்ன சொல்கிறது என்ன சொல்கிறது ஒன்று டக்குன்னு வர மாட்டேங்குது. லைக் பண்ணுங்க. ஆமாம், லைக் பண்ணுங்க, ஷேர். ஓகே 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 டியர் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா தக்ஷாஞ்சன் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸை நீங்கள் தொடர்ந்து பார்க்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய் பாய்.